ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம 18 டேஸ் பகவத்கீதை லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம பார்க்கிறது பக்தி யோகம். இன்னைக்கு அத்தியாயம் 7 பார்க்க போறோம். பக்தி யோகம் ஸ்டார்ட் ஆகுது. 7ல இருந்து 12 வரைக்கும் பக்தி எப்படி பண்றது, பக்தியின் மூலியமா பகவானை எப்படி திருப்தி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். பகவானை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். அதனால நமக்கு பகவானோட ஒரு நெருக்கம் ஏற்படும். பகவானை பத்தி புரிஞ்சுக்கும் போது பகவான் மேல நமக்கு அன்பு வெளிப்படும். அதனால பக்தி யோகம் அப்படின்றது உயர்ந்தது அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? யோகா லேடர்ல கர்ம யோகா, ஞான யோகா, அஷ்டாங்க யோகா, அதுக்கப்புறம் பக்தி யோகா. உயர்ந்த நிலை பக்தி. எல்லாமே நம்ம இந்த உலகத்துல ஆன்மீகத்தை முழு வளர்ச்சி அடைகிறோம் அப்படின்னா பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுல தான் அது போய் அதுதான் கடைசி கோலா இருக்கும். அல்டிமேட் கோல் ஆத்மாவுக்கு. அதில் தான் முழு திருப்தியும் ஆனந்தமும் ஆத்மா அடையும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட பக்தி யோகம் நம்ம பார்க்க போறோம். அத்தியாயம் 7 ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். பகவான் மேல பக்தி வளரணும் அப்படின்னும் போது 9 வகையான பக்திகள் இருக்கு. சரிங்களா? அது நம்ம பார்ப்போம் நிதானமா. 9வது சாப்டர்ல ஒவ்வொன்த்தையும் நம்ம பார்ப்போம். அதற்கப்புறம் நம்ம இப்போ இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் எல்லாம் செய்யறோம். நிறைய கர்மங்கள்லாம் செய்யறோம் இல்லைங்களா? செயல்கள்லாம். அப்போ என்னென்ன முறையை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா பக்தியில நம்மளால நிலைச்சு நிற்க முடியும் அப்படின்னும் போது அதுக்கு ஒரு 5 விதம் ஆச்சாரியர்கள் கொடுத்திருக்காங்க. 5 விஷயங்கள் நம்ம தினப்படி வாழ்க்கையில செய்யணும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பக்தர்களோட அசோசியேஷன்ல இருக்கணும். அதுதான் ரொம்பவே முக்கியம். ஏன்னா நம்ம பக்தியை தெரிஞ்சுக்கணும். பகவான் யாரு அப்படின்றதே நம்ம ஒரு பக்தர் மூலியமா தான் தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? ஏன்னா தெரிஞ்சவங்க தான் நமக்கு சரியான பாதையை வழிகாட்ட முடியும். அப்படின்னும் போது நமக்கு வாழ்க்கையில என்ன கிடைக்குதோ இல்லையோ, ஆனா ஒரு பக்தனோட கான்டாக்ட் நமக்கு கிடைச்சது அப்படின்றதுதான் இருக்கறதுல என்னது ரொம்பவே புண்ணியமான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஹியூமன் லைஃப் ஆத்மா பரமாத்மாவை அடையணும். பரமாத்மாவை யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ஜட உலகத்துல உள்ள கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வரணும் இல்லைங்களா? அப்படின்னும் போது அது யாரால நமக்கு இந்த விஷயம் இந்த ஜட உலகத்துல இருந்து இந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தன். ஒரு பக்தனோட அறிமுகம் கிடைச்சது அப்படின்னாலே போதும். நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் அடைஞ்சதுக்கு சமம். பகவானை நம்மளால அடைய முடியும் அந்த பக்தனின் மூலியமா. அப்போ அசோசியேஷன் எப்பயுமே பக்தர்களோட அசோசியேஷன்ல இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் நம்ம அந்த பக்கம் வெளியில போனாலும் இப்போ 1 மணி நேரம் இந்த கிளாஸ்ல இருக்கோம். பகவானை பத்தி பேசுறோம். பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறோம். வெளியில போன உடனே மறுபடியும் நம்ம ஜட வாழ்க்கையில நம்ம ஈடுபட ஆரம்பிச்சிடுறோம் இல்லைங்களா? ஆனா இதே பக்தர்களுடைய கூடவே இருந்தோம் அப்படின்னா நம்ம எப்பயுமே பக்தியிலேயே நம்ம நிலைச்சிருக்க முடியும். அதனால அசோசியேஷன் வித் டிவோட்டீஸ் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதனாலதான் இப்ப நம்ம எல்லாரும் இந்த பகவத்கீதை கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்கோம்னா இந்த சத்சங் நமக்கு பகவானோட அனுகிரகத்துல கிடைச்சிருக்கு. அதை நம்ம என்னைக்குமே வாழ்க்கையில விட்டுடாம நம்ம தொடர்ந்து அந்த சத்சங்ல இருந்தோம் அப்படின்னாலே நம்ம பக்தியில நிலைப்பட்டுடலாம். அதுக்கு அடுத்தது நிறைய புக்ஸ் படிக்கணும். பகவானோட கிரந்தங்கள். அதாவது கிரந்த வடிவத்துல பகவான் கலிகாலத்துல நம்ம கூட இருக்காங்க. பகவத்கீதையில பாகவதத்துல எல்லாம் பகவான் நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பகவத்கீதை பாகவதத்தை நம்ம என்ன பண்ணணும்? நித்தியபடி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். தினமும் ஒரு 2 ஸ்லோகம் படிச்சு அதுக்கான அர்த்தங்களை நம்ம படிக்கணும். அந்த மாதிரி படிக்கும்போது நம்மளுக்கு புரிதல் ஏற்படும். பகவானோட பேசுற ஒரு விஷயமும் கூட அது. சரிங்களா? அதுவுமே ஒரு அசோசியேஷன். பகவானோட நம்ம அசோசியேட் ஆகிறதுக்கான முறை. அதனால நம்ம தினமும் 2 ஸ்லோகங்களாவது நம்ம அர்த்தத்தோட படிக்கணும். அப்படின்ற ஒரு விஷயம். அதற்கப்புறம் சாண்டிங். நேத்துக்கு கூட நம்ம பார்த்தோம். ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது தான் சிறந்தது கலிகாலத்துல அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதனுடைய மகத்துவம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நான் இப்ப ஸ்லோகம் படிக்கணும்னா கூட நம்ம கொஞ்சம் சிரமம் இருக்கும் இல்லைங்களா? சிறிதளவு சிரமம் இருக்கும். கொஞ்சம் பிரயத்தனப்படணும். ஆனா பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறதுல ஒரு கஷ்டமும் இருக்காது இல்லைங்களா? அப்படிப்பட்ட நாமத்தை நம்ம என்ன பண்ணணும்? உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். நித்தியப்படி உச்சரிக்கணும். ஏன்னா வேற ஏதாவது பேசணும் அப்படின்னாலே நமக்கு என்ன ஆயிடும்? சில சமயம் பிரச்சனைகள்ல முடிஞ்சிருது இல்லைங்களா? சில சமயம் அர்த்தம் இல்லாமலும் போயிடுது. ஆனா அதெல்லாம் தவிர்த்துட்டு பகவானோட நாமத்தை வச்சிருக்கிறது சிறந்த ஒரு விஷயம். அது நமக்கு பியூரிபிகேஷனை கொடுக்கும். நமக்கு ஆன்மீகத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அவ்வளவு சிறந்தது. நாமம்ன்றது நம்ம ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. உயர்ந்த பொக்கிஷம் அது. அது ஒரு நிறைய புண்ணியங்கள் செய்தால் மட்டுமே நமக்கு ஹரிநாமம் கிடைக்கும்.
அதனால அப்படிப்பட்ட நாமத்தை உச்சரிக்கணும். அதற்கப்புறம் டெய்டி வர்ஷிப் அப்படின்னு பார்ப்போம். நம்ம பகவானுக்கு ஆராதனைகள் செய்யணும். அவங்களுக்கு வந்து அபிஷேகம், பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆரத்தி இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டுல செய்யறோம் இல்லைங்களா? இல்லைன்னா வந்து கோயில்ல போய் வழிபடுறது, இந்த மாதிரி நித்தியப்படி செய்யணும். ஏதோ ஒரு நாள் செஞ்சுட்டு மத்த நாள்ல செய்யாம இருக்க கூடாது. நித்தியப்படி நம்ம அதையும் நம்ம வாழ்க்கையில செய்யணும். ஏன்னா அச்சா விக்கிரகத்துலதான் பகவான் வந்து நம்ம கூட இருக்காங்க அப்படின்றதுதான் தாத்பரியம். கோலோகத்துல வைகுண்டத்துல பகவான் இருக்காங்க. அதே பகவான் கலிகாலத்துல நம்ம கூட விக்கிரகத்திலையும் வீட்டுல இருக்கிற விக்கிரகத்திலையும் கோயில்லையும் நம்ம கூடவே இருக்காங்க. அந்த ஒரு தாத்பரியத்துல நம்ம பண்ணணும். இப்ப யாரோ ஒருத்தவங்க வீட்டுக்கு போறோம்னா நம்ம அவங்க கூட போய் நம்ம வந்து பேசி பழகி வரோம் இல்லைங்களா? அந்த ஒரு முறையில பகவானும் கோயில்ல போய் பார்க்கும்போது வைகுண்டம் கோலோகத்துல இருக்கிற பகவான் நமக்காக அச்சா விக்கிரகத்துல அதுவும் கண்ணை கூட இமைக்காம பார்த்துட்டு இருக்காங்க பக்தர்கள் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பகவான தரிசனம் பண்ணணும், டேட்டி வர்ஷிப் பண்ணணும். அதற்கப்புறம் ஈட்டிங் பிரசாதம். நிறைய இது பகவானுக்கு ஃபுட்டை நம்ம ஆஃபர் பண்ணிட்டு தான் நித்தியப்படி நம்ம எடுத்துக்கணும். அது இருக்கல சிறந்த முறை. அப்படி ஆஃபர் பண்ணாம எடுத்துக்கிட்டு அது என்னத்துல வந்து சேர்ந்துடும்? ஆபத்துல வந்து சேர்ந்துடும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ பகவானோட பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கணும். இதுதான் வந்து இந்த 5 விஷயங்களும் நித்தியப்படி தினமுமே நம்ம வந்து வாழ்க்கையில கடைபிடிக்கணும். ஒண்ணு வந்து அசோசியேஷன் வித் டிவோட்டீஸ். A ஃபார் அசோசியேஷன் வித் டிவோட்டீஸ். B ஃபார் புக்ஸ் ரீடிங். பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் வந்து நம்ம நித்தியப்படி படிச்சுக்கிட்டே இருக்கணும். C ஃபார் சாண்டிங். ஹரிநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். டிராவல் பண்ணும்போது உச்சரிக்கலாம். நம்ம வந்து இப்போ ஒரு வீட்ல இருந்து ஆபீஸ்க்கு போறோம், இல்ல வீட்ல இருந்து கடைக்கு ஒரு பொருள் வாங்க போறோம், சமைக்கிறோம், எந்த ஒரு நேரத்துல உறங்குறதுக்கு முன்னாடி கூட ஹரிநாமத்தை உச்சரிச்சுட்டே உறங்குறதுன்றது சிறந்த ஒரு விஷயம். அது எப்பயுமே நம்ம மனசுல நித்தியமா நினைவுல இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றதுதான். கொஞ்ச நாள் நம்ம அதை பழகிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வேற சிந்தனையே வராது. நம்ம வெளியில போனா கூட ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிச்சுட்டே போயிட்டே இருப்போம். சரிங்களா? அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் டெய்டி வர்ஷிப் பண்றது. டி ஃபார் டெய்டி வர்ஷிப். நம்ம வந்து வீட்டுல விக்கிரகங்களுக்கு வழிபாடு பண்ற முறை, அப்புறம் கோயிலுக்கு சென்று விக்கிரகங்களை வழிபடுற முறை. அதுக்கப்புறம் வந்து இ ஃபார் ஈட்டிங் பிரசாதம். அப்ப இந்த 5 விஷயங்களும் தினமும் கிருஷ்ண பக்தின்றது ஒரு நேரம் செஞ்சுட்டு மத்த நேரம் மத்த வேலைகள் ஈடுபடுறது கிடையாது. நித்தியப்படி பகவானோட சம்பந்தத்திலேயே இருக்கணும். ஏன்னா சூப்பர் சோலர் நம்ம கூடவே இருக்காங்க இல்லைங்களா? எப்பயுமே நம்ம கூடவே நம்மளை விட்டு பிரியாம இருக்கிற பரமாத்மாவை நம்ம எப்பயுமே நம்மளும் என்ன பண்ணணும்? நினைவுல வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தாத்பரியம். இந்த நிலைப்பாடுல இருந்தோம் அப்படின்னா பக்தி வந்து நமக்கு ரொம்பவே ஈஸியா கிடைச்சிடும். இன்னைக்கு நம்ம பார்க்க போது ஞான விஞ்ஞான யோகம் என்னன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி பிரணாம். சொல்லிடுறாங்களா? ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரோ श्रीयुधपद कमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी विषमानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादि वश्चस्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे।
हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माताजी, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு 7வது சாப்டர் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி 6வது அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தலாம். நேத்துக்கு நம்ம பார்த்தது தியான யோகம், அஷ்டாங்க யோகம், அதை தான் நம்ம பார்த்தோம். தியானத்தின் மூலியமா பகவான எப்படி வந்து நம்ம வந்து மனதில் நிலை நிறுத்துறது அப்படின்றத பார்த்தோம். 8 அங்கங்கள் கொண்டது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல், அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்றதை நம்ம பார்த்தோம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அர்ஜுனர் வந்து மனத்தோட அடையாளத்தை சொல்லியிருப்பாங்க பகவான் கிட்ட, நமக்காக சொல்லியிருப்பாங்க. அதற்கு பகவான் என்ன சொல்லியிருப்பாங்க, அதுக்கு மனதை எப்படி பயிற்சி பண்ணணும் அப்படின்றதுக்கான உபதேசத்தை நமக்கு கொடுத்திருப்பாங்க. அதை நம்ம வாழ்க்கையில அவசியம் கடைபிடிக்கணும். ஏன்னா மனம்தான் நம்மளுக்கு நண்பனும் விரோதியும் கூட. விரோதின்றது வெளியில எங்கேயும் கிடையாது, நம்ம கிட்டேதான் இருக்கு. அது மனம் தவறான வழியில போகும்போது அது நமக்கு விரோதி ஆகுது. அதே வந்து நண்பனா இருக்கும்போது அது நமக்கு நல்ல வழியில எடுத்துட்டு போகுதுன்றது அர்த்தம். அப்ப அந்த மனத்தை நம்ம வந்து சரியான முறையில நம்ம வச்சிருக்கணும், பக்தியில நம்ம ஈடுபடுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன அப்படின்றத பார்த்தோம். பக்தி யோகம் மிகவும் உயர்ந்த யோகம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயம் 7 பார்க்க போறோம். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை. அது வந்து 7.1 to 7.3 வரைக்கும் பார்ப்போம். கஷ்டின் மாம் வேத்தி தத்வத்ஹ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றி அறிவு, அது வந்து 7.4 7.12 வரைக்கும் பார்ப்போம். பிரகிருதி வித்திமே பராம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல். 7.13 7.19 வரைக்கும் மாம் ஏவையே பிரபத்தியந்தே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுப்போம். தேவ மற்றும் தேவி வழிபாடு முறை, அது வந்து நம்ம 7.20 7.25 வரைக்கும் மயைவ விகிதானி தான் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுப்போம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி 7.1. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ सप्तमोऽध्यायः. श्रीभगवानुवाच मय्यासक्तमना पार्थ योगं युज्यन्मदाश्रयः असंशयं समग्रं मां यथा ज्ञास्यसि तत् शृणु. हरे कृष्णा. மாதாஜி, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன், பகவான் மேல பற்றுதல் கொண்ட மனம், என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த தத் ஸ்ருணு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் வந்து நம்மளுக்கு ஆதாரமே, சரிங்களா. அதாவது குரு கிட்ட இருந்து சிஷ்யர் அப்படி வழி பரம்பரையில வருது இல்லைங்களா. அது அந்த இதுக்கே பேஸ் வந்து குரு உபதேசம் பண்ண சிஷ்யர் அதை வந்து எடுத்துக்கிறாங்க, மறுபடியும் அவங்க சிஷ்யருக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா. அதாவது கேட்கறதுன்றது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இப்ப நம்ம ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும்போது நம்ம வந்து ஏந்திரிக்கிறோம் இல்லைங்களா. அது எதனால நம்ம ஏந்திரிக்கிறோம், அதாவது 5 அதுல எந்த புலனால நம்ம வந்து எந்திரிக்கிறோம் பாத்தீங்கன்னா, கேட்கும் திறனாலதான். அதாவது யாரோ நம்மள கூப்பிட்டாங்களோ, இல்ல ஏதோ சத்தம் கேட்டாலோ, இல்ல வந்து அலாரம் அடிச்சாலோ நம்ம வந்து எந்திரிக்கிறோம் இல்லைங்களா. அப்போ எந்த புலன் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கேட்கும் திறன் கொண்ட புலன் தான் ஆக்டிவா இருக்கிறது. அது ஒரு விஷயமும் கூட. அப்புறம் இன்னொன்னு, கேட்கறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தியில வந்து இப்ப நம்ம ஆன்மீகத்துல கேட்கும் முறைய வேற, அதாவது 9 வகையான பக்திகள் இருக்கு இல்லைங்களா. அதுல கேட்கறதுனால மட்டுமே நம்ம பக்தியில முழுமை அடைய முடியும் அப்படின்றதும் ஒரு தாற்பயம். அப்போ யார்கிட்ட இருந்து கேட்கணும், அப்படிப்பட்ட அதாவது கேட்கறதுனால இவ்வளவு மகிமை இருக்குன்னா அது என்ன விஷயங்களை கேட்கணும், ஆன்மீக சம்பந்தமான விஷயத்தை கேட்கணும், பக்தியை வளர்க்கக்கூடிய விஷயங்களை நம்ம கேட்கணும். அப்ப யாருகிட்ட இருந்து கேட்கணும், பகவான் கிட்ட இருந்து கேட்கணும் இல்லைங்களா. பகவான் தான் பகவத்கீதை உபதேசம் பண்ணிருக்காங்க. அப்போ பகவான் கிட்ட இருந்து கேட்கறதுன்றது உயர்ந்தது. அப்ப பகவத்கீதையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்றதுதான் வாழ்க்கையில மிகவும் உயர்ந்த ஒரு விஷயம் அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் பகவானோட பியூர் டிவோட்டிஸ், அவங்க மூலியமாவும் நம்ம வந்து அவசியம் கேட்கணும் அப்படின்றத பார்க்கிறோம். சரி, பகவான் கிட்ட இருந்தும் இல்லைன்னா பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுற
பியூர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்தும் கேட்கறதுனால நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட உள்ள அந்த டார்மன்ட் ஸ்டேஜ்ல, அதாவது ஆழ்ந்த நிலையில நம்ம கிட்ட பக்தி எப்பயுமே இருக்கும் பகவான் மேல, சரிங்களா? ஆனா அது குணங்களோட தாக்கத்தினால அது நம்ம மறந்திருக்கோம். அதுதான் வந்து இப்போ நம்ம இருக்கிற நிலை. அப்போ அந்த உள்ளுக்குள்ள உள்ள அந்த பக்தி அது வெளியில வரணும் அப்படின்னும் போது நம்ம அவசியம் கேட்கணும். கேட்க கேட்க மனத்தில் உள்ள அந்த இம்பியூரிபிகேஷன் எல்லாம் போகி பக்தி நம்ம கிட்ட இருந்து வெளிப்படும். அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கிட்ட உள்ள அந்த அழுக்கு நம்மளை விட்டு நீங்கும். மெட்டீரியல் ஆசைகள் இருக்கு இல்லைங்களா? லஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள், கோப தாபங்கள், இதெல்லாம் நம்மளை விட்டு போகும். முழுக்க முழுக்க நம்ம பகவானை பத்தி புரிஞ்சுக்கிற மனநிலையில நம்ம வருவோம். பக்தியில நம்ம ஈடுபடுவோம். சுத்த சத்துவ குணத்துல நம்ம இருப்போம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப கேட்கும் திறனால பக்தி பெருக்கெடுக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதனாலதான் பகவானும் இங்க என்ன சொல்றாங்க, தத்ருணு, என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்றது இங்க நம்ம வந்து பார்க்கிறோம். டிரான்சென்டென்டல் நாலேஜ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.2. ज्ञानं तेहं सविज्ञानम् इदं वक्ष्याम्यशेषतः यज्ञात्वा नेह भूयोऽन्यत् ज्ञातव्यमवशिष्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவும் இருக்காது அப்படின்றத பகவான் இங்க வந்து நமக்கு குறிப்பிடுறாங்க. மத்தது 7.3. இல்ல மனுஷ்யாணாம் சகஸ்ரேஷு கஷ்டித் யத்ததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்டின் ஏத்தி தத்வதஹ. ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது பக்தியில நிறைய பேர் வருவாங்க இல்லைங்களா? இன்னைக்கும் நம்ம ஸ்லோகத்துல பார்க்கலாம். யாரெல்லாம் வந்து பக்தி சேவைக்கு வருவாங்க, யாரெல்லாம் என்ன மாதிரி மனிதர்கள் வரமாட்டாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். அப்போ ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். எதுல? பக்தியில. அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனை என்னை உண்மையாக அறிகின்றான். உண்மையாக அறியறது, தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா, பகவான் ரியலைசேஷன் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது பிரம்மன் ரியலைசேஷன் பார்த்தோம், பகவான் பரமாத்மா ரியலைசேஷன், பகவான் ரியலைசேஷன், 3 டைப்ஸ் ஆஃப் ரியலைசேஷன் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அல்ல பகவான் ரியலைசேஷன், பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறது தான் கம்ப்ளீட் நாலேஜ். அது பக்தியின் மூலியமா தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் பகவான அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பக்தியின் மூலியமா புரிஞ்சுக்க முடியும்னா, அப்படிப்பட்ட பக்தியை நம்ம யார் மூலியமா நம்மளுக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, அது கண்டிப்பா டிவோட்டிஸோட அசோசியேஷனால நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்ம வந்து பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப அதற்கு இங்க வந்து ஒரு அனாலஜி பார்க்கிறோம். என்னன்னா, மேரத்தான் ரேஸ்ல நிறைய பேர் வந்து கலந்துப்பாங்க. ஆனா அதுல ஒரு சிலவங்க தான் வந்து அதுல சிலவங்க என்ன பண்ணாங்கன்னா, முடியாம கிவ் அப் பண்ணிடுவாங்க. பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க, அவங்களால முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கடைசியில யாராலும் ஒரு சிலவங்க அந்த போட்டியில ஜெயிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நிறைய பேர் பக்திக்கு வருவாங்க. ஆனா ஒரு சிலவங்க தான் என்ன பண்ணுவாங்க, பக்தியை முழுமையா புரிஞ்சுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 7.4. பூமிர் ஆபோ நலோ வாயுः கம் மனோ புத்திரேவ ச அஹங்கார இதியம் மே பின்னா பிரகிருதிரஷ்டதா. ஹரே கிருஷ்ணா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும். பகவானுக்கு 3 சக்தி, அதாவது 3 சக்திகள் அப்படின்னு பார்ப்போம். ஒண்ணு வந்து ஆன்மீக சக்தி, இன்னொன்னு ஜட சக்தி, சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு வந்து நம்ம ஜீவாத்மா, அதாவது அதாவது ஜட சக்தின்றது இந்த 8ம் தான். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்கள், அப்புறம் மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8ம் சேர்ந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட இந்த சரீரம் இருக்கு இல்லைங்களா? அது வந்து இந்த பஞ்சபூதங்கள்னால சரீரம். அது வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தினால ஆனது. அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்தூல சரீரம் இருக்கு இல்லைங்களா? அது வந்து மனம், புத்தி, அகங்காரம். அப்ப இந்த 2ம் சேர்ந்தது பகவானின் பிரிந்த ஜட சக்தி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 7.5.
லலிதா மாதாஜி. படிக்கிறேன், இதோ படிக்கிறேன். अपरेयमितस्त्वन्याम् प्रकृतिं विद्धि मे पराम् जीवभूतां महाबाहो ययेदं धार्यते जगत्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை அது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது என்னது? ஜடசக்தி. ஜடசக்தின்றது இந்த 8 விஷயங்களும் உள்ளடக்கியது. நமக்கு சரீரம், அதாவது நம்மளோட மூணு இருக்கு இல்லைங்களா? அதாவது ஆத்மா, அதுக்கு மேல உள்ளது ஸ்தூல சரீரம், அது மனம், புத்தி, அகங்காரம் அதால ஆனது. அதுக்கப்புறம் இந்த கிராஸ் பாடி, அதாவது இந்த பஞ்சபூதங்கள்னால உடம்பு, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதாலான இந்த சரீரம்ன்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த 8ம் ஜடசக்தின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? ஆத்மா இருக்கு இல்லைங்களா? அது இந்த ஜட சக்தியை விட உயர்ந்த சக்தி அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறது. அதாவது எதற்கு அப்பால் ஜட சக்திக்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. அது என்ன பண்ணுது? இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா இந்த உடம்போட ஆத்மா சம்பந்தப்படும் போதுதான் இந்த உடம்பு செயல்படுது இல்லைங்களா? இந்த உடம்புல இருந்து ஆத்மா போயிடுச்சு அப்படின்னா இந்த உடம்புல என்ன இருக்காது? கான்சியஸ்னஸ் இருக்காது. அப்ப ஆத்மாவும் இந்த உடம்பும் சேரும் பொழுதுதான் என்ன ஆகுது? அது இயங்க ஆரம்பிக்குதுங்களா? அப்ப இயங்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது? அது தன்னோட சென்ஸ் கிராட்டிபிகேஷனை பண்ணிக்குது. தான் விருப்பப்படுற விஷயங்கள் எல்லாம் அது செஞ்சுக்குது இல்லைங்களா? அதுதான் தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 7.6, 7.7. 7.6 and 7. Okay. एतद्योनीनि भूतानि सर्वाणीत्युपधारय अहं कृष्णस्य जगत प्रभव प्रलयस्तथा मत्त परतरं नान्यत् किञ्चिदस्ति धनञ्जय मयि सर्वमिदं प्रोतं सूत्रे मणिगणा इव. हरे कृष्णा. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. இப்ப இந்த ஜட உலகத்துல பாத்தீங்கன்னா இது ரெண்டும், அதாவது சித்து அச்சித்து, இது ரெண்டும் சேர்ந்ததுதான் இந்த ஜட உலகத்தில் உள்ள எல்லாமே பகவானால படைக்கப்பட்டது அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. பகவானே சொல்றாங்க பகவத்கீதையில. வேற யாரோ யார பத்தியோ சொல்றது இல்ல, பகவானே சொல்றதுனால இதுல முழுமையான நம்பிக்கை நமக்கு ஏற்பட வேண்டிய ஒரு விஷயமும் கூட. நீங்க பாத்தீங்கன்னா இப்போ பகவானோட திருமேனில இருந்து தான் என்ன வருது? எல்லா உலகங்களும் வருது இல்லைங்களா? அப்போ இது எல்லாமே இதுல என்ன இருக்கு? ஜடசக்தியும் அதுக்கப்புறம் லிவிங் என்டிட்டி, ஆன்மீக சக்தி அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது லிவிங் என்டிட்டி நம்மளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 2மே நம்ம கிட்ட உண்டு. ஆன்மீக சக்தின்னு பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க டிரான்சென்டென்டலா இருக்கும், தெய்வீகமா இருக்கணும். அப்போ அதுல முக்குணங்களோட தாக்கங்கள் இருக்காது. இந்த ஜட வாழ்க்கையில உள்ள எந்த ஒரு கஷ்டங்களும் அங்க இருக்காது. அது முழுக்க முழுக்க தெய்வீகமானது, நித்தியமானதா இருக்கும். அது ஆன்மீக சக்தி. சரிங்களா? அப்ப சோலும் ஆன்மீக சக்தி தான். ஆனா நம்ம யாரோட கனெக்ட் பண்ணிருக்கோம்? நம்ம ஜட சக்தியோட நம்ம கட்டுண்டு இருக்கிறதுனால நம்ம மதில் மேல் பூனைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சில சமயம் நம்ம ஜட இயற்கைக்கு அந்த ஆளுமையில வந்துரும். சில சமயம் நம்ம பகவானோட இந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிக்கு ஆளுமையில, அதாவது யோகமயா மகாமாயா அப்படின்னு நம்ம அது ரெண்டுத்துக்குமே நம்ம ஆட்பட்டு இருப்போம். சரிங்களா? அந்த ஒரு தாத்பரியத்துல நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ எல்லாமே யார்கிட்ட இருந்து வந்திருக்கு? பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கு. ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. இந்நூலில் முத்துக்கள் பட்டுள்ளது போல அனைத்தும் என்னே சார்ந்துள்ளன அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். ஒரு முத்து மணி மாலை இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா முத்துக்கள் எல்லாம் வரிசையா ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகி இருக்கு. அது வெளியில இருந்து பார்க்கும்போது அந்த கனெக்ட் பண்ற அந்த சேர்த்து அந்த கோர்க்கப்பட்ட அந்த நூல் தெரியாது. அந்த முத்துக்கள் மட்டும் கோர்க்கப்பட்டிருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். ஆனா அந்த முத்துக்கள் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் அந்த நூல் தான் இல்லைங்களா? அந்த மாதிரி பகவானாலதான் எல்லாமே அதாவது பகவானை மையப்படுத்திதான் எல்லாமே சார்ந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 7.8. 1 minute.
रसोऽहमप्सु कौन्तेय प्रभास्मि शशि सूर्ययोः प्रणवः सर्ववेदेषु शब्दकै पौरुषं नृषु. हरे कृष्ण. கிருஷ்ண மாதாஜி. இப்போ நம்ம பார்க்க போறது பகவான் வந்து எந்தெந்த வஸ்துல எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். முதல்ல கேட்கறது பகவத்கீதை கேட்கிறோம் அப்படின்னும் போது நம்ம இந்த தாத்பரியத்தை சரியான விதத்துல நம்ம எடுத்துக்கணும். அது ரொம்பவே முக்கியம். அதாவது தாத்பரியத்துல எடுத்துக்கும் போது நம்மளால சரியான புரிதலை நம்மளால எடுத்துக்க முடியும். அதாவது இங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயும் பகவான் வந்து ஒளியாக நான் இருக்கின்றேன் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ வெளியில இருந்து வரவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நான் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா பகவான் கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில எல்லாத்துலயும் நான் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க இல்லைங்களா? அப்போ அதற்கு நம்ம கொடுக்க வேண்டிய விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு கம்பெனியோட முதலாளி இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நம்ம போய் கேட்கிறோம் அவங்க கிட்ட, நீங்க இந்த கம்பெனில என்னவா இருக்கீங்கன்னும் போது நான் இந்த கம்பெனியோட முதலாளின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் இந்த கம்பெனியோட நான் தான் முதலாளி அப்படின்னு சொன்னா அகங்காரத்தின் அடிப்படையில அதை சொல்றதா நினைச்சுக்கிட்டு நான் இல்ல இந்த கம்பெனியோட அடிமட்ட தொழிலாளி அப்படின்னு சொல்லுவாங்களா? கிடையாது இல்லைங்களா? அவங்க வந்து நான் தான் முதலாளி இந்த கம்பெனிக்குன்னு சொல்றது உண்மையான விஷயம். அவங்க பொய் சொல்லல, அதுதான் உண்மை, அதுதான் நிச்சயமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்போ அவங்க அப்படிதான் சொல்லி ஆகணும். அதுல வந்து அகங்காரம்ன்றது கிடையாது, அது உண்மைன்ற நிலையில நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம். அப்போ நீர்ல உள்ள சுவை நான், நெருப்பில் உள்ள வெப்பம் நான் அப்படின்றது உண்மையான நிலைப்பாட்டை பகவான் நமக்கு உணர்த்துறாங்க. சரி, இதை நம்ம தெரிஞ்சு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவும் நெருப்பை பார்க்கும்போதோ சூரியனை பார்க்கும்போது ஒளியை பார்க்கும்போது அந்த ஒளி பகவான் அப்படின்றது நமக்கு நினைவுல வரும். நம்ம தாகத்துல தண்ணீர் எடுத்துக்கும் போது அந்த தாகம் தணியும் போது பகவான் அப்படின்றத நம்ம நினைவுல எடுத்துட்டு வருவோம். ஏன்னா நம்ம நித்தியமா பகவானை நம்ம நினைச்சிட்டு இருக்கணும் பொழுது எல்லாமே சித்து அச்சித் எல்லாமே பகவான்கிட்டேன்னு வந்திருக்குன்னும் போது நம்ம எதை பார்க்கும் போதும் பகவானா நமக்கு தெரியணும்ன்ற பட்சத்துல நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது பகவானோட எப்பயுமே நம்ம இணைஞ்சிருக்கிறத நம்மளால உணர முடியும். அந்த ஒரு தாத்பரியத்துல நம்ம பகவத்கீதைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரியன் சந்திரனின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியும் ஆகிய ஓம் ஆக இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரின் திறமையாகவும் இருப்பது நானே அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப மனிதன் கிட்ட உள்ள திறமையும் பகவான்றதை நம்ம பார்க்கிறோம். ஆகாயத்தில் ஏற்படுற சப்தமும் பகவான் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப சப்தம் நமக்கு கேட்டாலும், எந்த ஒரு சப்தம் கேட்டாலும், அப்புறம் நம்ம வந்து வேத மந்திரங்கள் கேட்டாலும், ஒளியை பார்த்தாலும், சூரியன் சந்திரனை பார்த்தாலும், இல்ல எந்த ஒரு ஒளியை பார்த்தாலும், அப்புறம் நீரோட சுவையை நம்ம சுவைக்கும் பொழுதும் நம்ம பகவானை நம்மளால நித்தியமா நினைவுல கொண்டு வர முடியும். அதனால நமக்கு பகவானோட ஒரு அந்யோன்யம் ஏற்படும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா நித்தியமா பகவானை நம்ம மனசுல நினைக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதற்கான உபாயங்கள் தான் இதெல்லாம். அப்ப எதுல என்னென்னவா இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம்னா, தண்ணீர்ல சுவை, சூரியன் சந்திரன்ல ஒளி, வேத மந்திரங்கள்ல ஓம், அப்புறம் வந்து ஆகாயத்துல ஒளி, மனிதன்ல திறமை, பூமியில மனம், தீல வெப்பம், உயிரினங்கள்ல வாழ்க்கை, அனைத்து சந்நியாசிகள் அவங்களோட தவம், அனைத்து இருப்புகளும் அசல் விதை, புத்திசாலி அதுல நுண்ணறிவு, சக்தி வாய்ந்த மனிதர்களுக்குள் வலிமை, வலுவான ஆர்வம் இல்லாதது வலிமை, அப்புறம் செக்ஸ் வாழ்க்கை மத கொள்கைகளுக்கு முரண் ஆனது அல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 7.12 7.13. ये चैव सात्विका भावा राजसास्तामसाश्च ये मत्त ये वेति तान् विद्वि न त्वहं तेषु ते मयि त्रिभिर्गुणमयैर्भावै येऽभि सर्वमिदं जगत् मोहितं नाभिजानाति मामेभ्यः परमव्ययम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும்
நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை என்னுள் அடக்கம். இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறது 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா? சத்தம், ரஜஸ், தமோ, இந்த 3 குணங்கள். இந்த 3 குணங்களும் பகவானோட கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்கே தவிர பகவான் அந்த முக்குணங்களோட கட்டுப்பாட்டுல இல்ல அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஜீவராசிகள் தான் என்ன பண்றோம், இந்த முக்குணங்களோட கட்டுப்பாட்டுல இருக்கோம். அப்புறம் சத்துவம், ரஜஸ், தமஸ் என்னும் 3 வகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. எதனால நம்மளால பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியல அப்படின்னாலும் நம்ம இந்த கட்டுண்ட வாழ்க்கையில இருக்கிறதுனாலதான் நம்மளால பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா குணங்கள்ன்றது ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இல்லைங்களா? ரஜோகுணத்தில் இருக்கும்போதோ தமோ குணத்தில் இருக்கும்போதோ அறியாமைன்றது மேலோங்கி இருக்கும். அந்த அறியாமையில இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை நம்மளால முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. நிறைய சந்தேகங்கள் ஏற்படும், நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் பண்ணிட்டு இருப்போம். நமக்கு தெரிஞ்சதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரிலாம் ஆர்கியூ பண்ணுவோம். ஆனா யார் ஒருத்தவங்க இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியில வந்து பக்தி சேவையில் ஈடுபடுறாங்களோ அவங்களால பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியும். மத்தது 7.14. दैवी हेषा गुणमयी मम माया दुरत्यया मामेव ये प्रपद्यन्ते मायामेतां तरन्ति ते. ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. இந்த முக்குணங்களை வெல்றதுன்றது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா நம்ம எந்த ஒரு நிலைப்பாட்டுல இருந்தாலும் நம்ம எப்படி இருப்போம், நல்ல குணத்தோடு இருக்கும்போது சத்துவம், அதே நம்ம வந்து சுயநலமா யோசிக்கும் போது ரஜோகுணம், அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்கும் போது நம்ம தமோ குணத்துல இருக்கும். அப்ப இந்த 3 குணங்கள் தாண்டி வேற வேற விஷயங்கள் இல்லை இல்லைங்களா? அதாவது பக்தி சுத்த சத்துவ குணத்துல நம்மளால இருக்க முடியும். ஆனா இந்த முக்குணங்களுக்குள்ளாரதான் நம்ம எப்பயுமே சிக்குண்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம வெளியில வர்றதுன்றது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் அல்ல. ஒரே ஒரு விஷயத்தால மட்டுமே நம்மளால வெளியில வர முடியும். அது பகவானை சரணடையும் போது, பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் போது. கர்ம செயல், அதான் நம்ம செய்யற செயல்கள் பகவானுக்காக செய்யும் பொழுது, பலனை எதிர்பார்க்காம செய்யும் போது இந்த முக்குணங்கள் நம்மள வந்து தாக்காது. அப்போ நம்ம சரணடையும் போது இந்த முக்குணங்களை நம்மளால வெல்ல முடியும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மத்தது 7.15. नमां दुष्कृतिनो मूढा प्रपद्यन्ते नराधमा माययापहृतज्ञाना आसुरं भावमाश्रिता. हरे ஹரே கிருஷ்ண. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. 4 வகையான மக்கள் யாரெல்லாம் வந்து பகவான் கிட்ட சரணடையறது இல்ல அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம், இந்த முக்குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை வெல்லணும் அப்படின்னா பகவான் கிட்ட சரணடையணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா யாரு 4 பேரு பகவான் கிட்ட சரணடையறது இல்ல அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அவங்களாம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சாரி ஒரு நிமிஷம், துஷ்கிருதினோ, மூடா, நராதமா, ஆசுரபாவம், இந்த 4 பேரும் சரிங்களா? அதுல மூடா அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு எக்ஸாம்பிளோட இங்க வந்து நம்ம பார்க்கிறோம். ஒரு புல்லுக்கட்டு கிடைப்பதற்காக ஏன் கழுதை மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும்? முட்டாள்தனம் இல்லையா? சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருள் ஈட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியது உள்ளது. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ நேரம் இல்லை. அதாவது ஒரு கழுதைக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்களோட முதலாளி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு புல்லுக்கட்டை வந்து அது முன்னாடி வச்சிருவாங்களாம், குச்சில கட்டி விட்டு, இல்லைன்னா கேரட் ஏதாவது அந்த மாதிரி வந்து முன்னாடி அந்த கழுதைக்கு முன்னாடி காமிச்சிட்டே இருப்பாங்களாம். அந்த கழுதையும் என்ன பண்ணுமா, இன்னும் கொஞ்சம் நடந்தால் நமக்கு அது கிடைச்சிடும், இன்னும் கொஞ்சம் நடந்தால் நமக்கு அது கிடைச்சிடும் அப்படின்ற எண்ணத்துல அது அதை நோக்கியே நடந்து போகுமா. ஆனா அது கிடைக்குமான்னு பார்த்தா அது கிடைக்காது. ஏன்னா அந்த முதலாளி அதை குச்சில கட்டி வச்சிருக்காங்க இல்லையா, முழுக்க அந்த கழுதைகிட்ட எல்லா வேலையும் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த கொஞ்சோண்டு உணவை வந்து அந்த கழுதைகிட்ட கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில மனிதர்கள் ஆன்மீகத்துக்குள்ள நேரமே இல்லை, பொருள் ஈட்டுறதுக்கே வந்து முழு நேரமும் தன்னோட வாழ்க்கை முழுக்கவும் அவங்க வந்து உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால கிடைக்கிற சந்தோஷம்ன்றது மிகவும் கம்மி இல்லைங்களா? ஆன்மீகத்துல கிடைக்கிறதுன்றது நித்தியமான அமைதி, நித்தியமான சந்தோஷம்.
அப்புறம் இந்த ஜட வாழ்க்கையில உள்ள கஷ்டங்கள் நம்மள பாதிக்காது. நம்ம அந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அது நம்மள என்ன பண்ணாது, பாதிக்காது அப்படின்ற ஒரு விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். பக்தி சேவையில ஈடுபடும் போது அதோட சந்தோஷமே என்னது, அலாதியா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது அந்த சுவை அவங்க தெரிஞ்சுக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே வந்து தன்னோட கடினமான உழைப்பை போட்டு இந்த ஜட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை அவங்க வந்து பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நராதமா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மனித இனத்தில் தாழ்ந்தவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கு வந்து உதாரணம் ஜகாய் மதாய் கதை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஜகாய் மதாய் அதாவது நராதமாக்கள் அப்படின்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, சோசியலி வந்து ரொம்பவே வந்து நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ரிலிஜியன்ல அவங்களுக்கு வந்து அவ்வளோ இது இருக்காது, நம்பிக்கை வந்து இருக்காது. அதுதான் நராத்மாக்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கும் ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம வந்து பார்க்கலாம். அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜகாய் மதாய் அவங்களோட கதைதான் வந்து எக்ஸாம்பிளா நம்ம பார்க்கிறோம். அவங்க பாத்தீங்கன்னா நல்ல உயர்ந்த பிராமண குலத்துல பிறந்திருப்பாங்க. ஆனா என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவறான பழக்கங்கள்ல ஈடுபட்டு அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, நிறைய தவறுகள் அவங்க வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்தா பிரபு அவங்கள வந்து சங்கீர்த்தன யஜ்ஞத்தை வந்து கொடுத்துட்டு வருவாங்க எல்லாருக்கும். அப்போ நித்யானந்த பிரபு வந்து நாம சங்கீர்த்தனத்தை வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லும்போது அவங்க தன்னிலையில இல்லாததுனால அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, நித்யானந்த பிரபு வந்து அவங்க வந்து காயப்படுத்திடுவாங்க. தலையில வந்து அவங்க அடிச்சிருவாங்க. சரிங்களா? அதனால அவங்களுக்கு ரத்தம் வரும். இத பார்த்த உடனே எப்பயுமே அதாவது பகவானுக்கு எப்படி இருக்கும்? தனக்கு யாரும் வந்து அபராதம் செஞ்சா கூட அவங்க என்ன பண்ணிடுவாங்க? அவங்க வந்து அத வந்து பொறுத்துப்பாங்க. ஆனா தன்னோட பக்தனுக்கு ஒண்ணுன்னா என்ன பண்ண மாட்டாங்க அவங்க? பொறுத்துக்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணிடுறாங்க? சுதர்சனத்தை கையில எடுக்குறாங்க. அப்போதான் நித்யானந்த பிரபு சொல்லுவாங்க, இல்ல நீங்க வந்து இந்த அவதாரம் வந்து பக்தியை எப்படி வெளிப்படுத்தணுன்றதுக்கான அவதாரம். அதனால இங்க வந்து நம்ம வந்து ஆயுதங்களை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, ஏன்னா டிவோட்டிஸோட மனநிலை எப்பயுமே அப்படிதான் இருக்கும். எப்பயுமே அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப ஹம்பிளா இருப்பாங்க. ரொம்பவே கருணையோட இருப்பாங்க. அத கேட்டோடனே சைத்தன்ய மகாபிரபு வந்து அமைதி அடைஞ்சிருவாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே ஜகாய் மதாய் அவங்களுக்கு உண்மை புரிய வரும். அப்போ அவங்களுக்கு பக்தியோட நிலைப்பாடு தெரிய வரும். அவங்களும் பக்தி சேவையில ஈடுபடுவாங்க. சரிங்களா? அப்போ நராதமாக்கள் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா விஷயத்திலும் அறிவு சார்ந்ததுல, சமூகத்துல எல்லாத்துலயுமே சிறந்து இருப்பாங்க. ஆனா பக்தியில மட்டும் அவங்களுக்கு ஈடுபாடு ஏற்படாம இருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். இன்னொன்னு வந்து நாத்திகர், அறிவாளிகள், ஆனால் மாயையில் சிக்கி கொண்டுள்ளனர் அப்படின்னு பார்ப்போம். இவங்களும் பாத்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கும் இவங்களுக்கும். ஆனா அவங்களால என்ன பண்ணிருப்பாங்க, அந்த மாயையில இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பக்தி சேவையில ஈடுபாடு அதிகமா இருக்காது அப்படின்றத பார்க்கிறோம். ஆசுர பாவம் அப்படின்றது அசுர குணம் கொண்டவங்க, பேய் குணம் அப்படின்றத பார்க்கிறோம். ராவணன் அவங்க என்ன பண்றாங்க, உலகையே வந்து வெல்ல விரும்புவாங்க. இவங்க வந்து இன்னுமே என்னது கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா இவங்களாவது என்னன்னா பகவான வந்து எதுவும் இல்ல, கடவுள் இல்ல அப்படின்லாம் இவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா பக்திக்கு வரவங்களுக்கு எல்லாம் விருப்பம் தான் இருக்காது. ஆனா ஆசுர பாவம் உள்ளவங்க தான் கடவுள் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்றத அவங்க வந்து ஏத்துக்கவே மாட்டாங்க. இதுதான் வந்து 4 பேர் பக்திக்கு வர விருப்பம் இல்லாதவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 7.16. चतुर्विधा भजन्ते मां जना सुकृतिनोऽर्जुन आर्तो जिज्ञासुरर्तार्ति ज्ञानी च भरतर्षभ. ஹரே கிருஷ்ண மதனி. பரதர்கள் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 4 பேர் வந்து பக்தி சேவைக்கு வருவாங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, கஷ்டத்துல உள்ளவங்க. அதாவது வேற ரொம்ப வாழ்க்கையில கஷ்டம் இருக்கும். வேற வழியே இல்ல. என்ன பண்ணுவாங்க? பக்தி சேவையில அவங்க ஈடுபடுவாங்க. அதே வந்து ஏதோ ஒரு விஷயம் வேணும். செல்வம் வேணும், பொருள் வேணும், அந்த மாதிரி புகழ் வேணும். அந்த மாதிரி ஒரு விருப்பம் இருக்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்க? பக்திக்கு வருவாங்க. அதே மாதிரி கேள்வியுடையவர்கள். நான் எதற்காக இங்க பிறந்திருக்கேன்? அப்படின்ற விஷயம்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் படைச்சது யாரு? பகவான் யாரு? அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி கேள்வியுடையவர்கள் வருவாங்க. பூரணத்தின் அறிவை தேடுவர். பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களும் ஆன்மீகத்துக்கு வருவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் இதெல்லாம். அதாவது பாத்தீங்கன்னா, துயருற்றோர்ல பாத்தீங்கன்னா கஜேந்திரரையும் திரௌபதி அம்மாவையும் நம்ம பார்க்கிறோம். இவங்க கஷ்டப்படும் பொழுது என்ன பண்றாங்க? பகவான
நினைச்சு கூப்பிடுறாங்க இல்லைங்களா? முதலை வந்து காலை கடிக்கும் போது கஜேந்திரர் ஆதிமூலமேன்னு கூப்பிடுறாங்க. அதே மாதிரி திரௌபதி அம்மாவும் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு கஷ்டம் ஏற்படும் பொழுது பகவான கோவிந்தா அப்படின்னு வந்து அழைக்கிறாங்களா, துயருற்றோர் அப்படின்றத பார்க்கிறோம். அதே மாதிரி இவங்க வந்து பித்திகா, வியாசதேவரோட மனைவி. சுகதேவர் அவங்களோட பித்திகா அவங்களோட இது ஊம்புல இருப்பாங்க. அவங்க வெளியில வரமாட்டாங்க. ஏன்னா மாயை வந்து தன்னை தாக்கிடும்ன்ற பயத்துல அவங்க வரமாட்டாங்க. அப்போ பகவானை நோக்கி பிரார்த்தனை பண்றாங்க. பகவானோட சொல் கேட்டு சுகதேவர் வெளியில வருவாங்க. அப்போ துயரத்தில் இருக்கும்போது பகவான் வந்து பிரார்த்தனை செய்யறவங்கள இவங்கெல்லாம் பார்க்கிறோம். எப்பயுமே இவங்கெல்லாம் டிவோட்டிஸ் தான். ஆனா துயரம் வரும்போது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்காக அவங்களோட வாழ்க்கையில ஒரு பகுதியை நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேள்வியுடையோர். அதுல பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜ் என்ன பண்றாங்க, 7 நாட்கள்ல மரணம்னு உடனே என்ன பண்ணிடுறாங்க அவங்க, மிக சிறந்த ராஜா அவங்க, அர்ஜுனனோட பேரப்பிள்ளை. அதனால பக்தியிலும் மிக சிறந்தவங்க அவங்க. அப்படி இருந்தும் 7 நாட்கள்ல மரணம்னு உடனே வருத்தப்படல. நம்ம இவ்வளவு பெரிய ராஜாவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு சாபம் கொடுத்தவங்களே அவங்க வந்து பழிவாங்கல. அவங்களை திருப்பி அவங்க தாக்கவும் இல்லை. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, சரி இந்த உலகத்துல எனக்கு 7 நாள் தான் இன்னும் இருக்கு. அந்த 7 நாள்ல நான் என்ன தெரிஞ்சுக்கணும், எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த உலகத்துலன்னா அது என்ன அப்படின்றத வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு என்ன பண்றாங்க, சுகதேவர் அவங்க குருவா வந்து ஏத்துக்கிட்டு அவங்க கிட்ட உபதேசம் கேக்குறாங்க. அப்ப அவங்க பாகவதத்தை கொடுக்குறாங்க. இப்ப எப்படி கஷ்டத்துல இருக்கும்போது அர்ஜுனருக்கு பகவான் என்ன பண்ணிருக்காங்க, பகவத்கீதை கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? அர்ஜுனருக்கு கஷ்டம் கிடையாது, நமக்காக கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பாகவதமும் பாத்தீங்கன்னா மக்களுக்காக கலிகால ஆரம்பத்துல சுகதேவர் பரீட்சித் மகாராஜுக்கு கொடுத்திருக்காங்க. அதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப கேள்வியுடையோர், அதுக்கு அவங்கள நம்ம எக்ஸாம்பிளா பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துருவ மகாராஜ், அவங்க வந்து செல்வம் வேண்டி அவங்க வந்து பக்தி சேவைக்கு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இவங்களோட சரித்திரத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அதாவது 8வது சாப்டர்ல பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராமர், ஹனுமன், அவங்க வந்து ஞானி. ஏற்கனவே பகவானை பத்தி அதாவது ஆன்மீகம் எல்லாமே உண்டு. ஆனா என்னன்னா பகவானை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம், பக்தி சேவையில ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூத பௌராணிகர், நைமிஷாரண்ய முனிவர்களின் கேள்விகள். இவங்களும் பாத்தீங்கன்னா அந்த ஞானிகள் அந்த கோட்பாட்டுல வருவாங்க. இந்த பூரணத்தின் அறிவை தேடுவோர் அப்படின்ற ஒரு வகையான மக்கள் பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுல வந்து இவங்க எல்லாம் வருவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா சூத பௌராணிகர்கிட்டயும் நைமிஷாரண்யத்தில் உள்ள முனிவர்கள்லாம் அவங்க ஏற்கனவே ஞானிகள் தான். இருந்தாலும் பகவானை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க என்ன பண்றாங்க, பக்தி சேவையில ஈடுபடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மத்தது 7.17. தேஷாம் ஜானி நித்யயுக்த ஏவ பக்தி விசிஷ்யதே பிரியோ ஹி கானினோத்யர்த்தம் அகம் சச்ச மம பிரியஹ. ஹரே கிருஷ்ணா. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அப்ப 4 வகையான மக்கள் பக்தி சேவைக்கு வராங்க. அதுல யாரு வந்து பகவானுக்கு ரொம்பவே பிரியமானவங்க, ஞானிகள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த சாப்டர் நம்ம வந்து பூரணத்தின் அறிவு பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஜட சக்தியை பத்தி ஃபர்ஸ்ட் பார்த்தோம். 8 விஷயங்கள் கொண்டது ஜடசக்தி. பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம், இதெல்லாம் வந்து ஜடசக்தின்னு பார்த்தோம். அப்புறம் இது தெய்வீக சக்தியில நம்ம பார்க்கிறது ஆத்மாவை பார்த்தோம். ஆத்மா ஜடசக்தியோட சம்பந்தப்படும் போது என்ன ஆயிடுது, அது கட்டுக்குள்ள வருது அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ எப்ப அந்த கட்டுண்ட ஆத்மா வெளியில வர முடியும், பகவான் கிட்ட சரணடையும் போது அப்படின்றத பார்க்கிறோம். பகவான் கிட்ட சரணடையறதுல 4 பேருக்கு விருப்பம் இருக்காது அப்படின்றத பார்த்தோம். 4 வகையான மக்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்றத பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அந்த 4 வகையான மனிதர்கள்ல ஞானிகள் தான் பகவானுக்கு ரொம்ப பிரியமானவங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவங்க என்ன வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எதற்காக வந்து பக்திக்கு வராங்க, பகவானுக்காக வராங்க இல்லைங்களா? அதனால ஞானிகள் சிறந்தவர்கள். மத்தது 7.19. பகூனாம் ஜன்மனாமந்தே ज्ञानवान् मां प्रपद्यते वासुदेव सर्वमिति स महात्मा सुदुर्लभः. हरे कृष्णा. பற்பல பிரிவுகளுக்கு பின்
ஒரு எடுத்த உடனே ஒரு பிறவி எடுக்கிறோம் அதுலயும் கிடையாது. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன், எல்லா காரணங்களுக்கும் காரணம், எல்லாத்துக்கும் சர்வ காரணம் பகவான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. சரிங்களா? யாரின் மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க? ஒரு பக்தனின் மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான். எல்லாத்துக்கும் காரணம் பகவான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பகவான் கிட்ட அவங்க என்ன பண்றாங்க? சரணடைறாங்க. அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மத்தது 7.20 7.21. कामैस्तैस्तैर्हृतज्ञाना प्रपद्यन्तेऽन्यदेवताः तं तं नियममस्ताय प्रकृत्या नियता स्वया यो यो यां तनुं भक्त श्रद्धयार्चितुम् इच्छति तस्य तस्याचलां श्रद्धां तामेव विददाम्यहम्. हरे कृष्ण. ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் இப்போ பக்திக்கு வந்திருக்காங்க. யாரு? பல பிறவிகள் எடுத்து பகவான் தான் சர்வ காரணம் அப்படின்னு பகவான் கிட்ட சரணடைறாங்க. அத்தகைய ஆத்மா மிகவும் அரிதானவன்றத பார்க்கிறோம். ஒரு சில மனிதர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமனங்களையும் பின்பற்றுகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். அவங்க அதாவது சரணாகதி விருப்பம் இல்ல, இந்த ஜட வாழ்க்கையிலே நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வேண்டும் அப்படின்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவர்கள் கிட்ட அவங்க சரணடைறாங்க. வேதத்துல குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்கள் இருக்கு. இந்த தேவர்களை வழிபடும் போது இந்தந்த விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ வேதத்தில் குறிப்பிட்ட முறையில அவங்க வழிபாட்டை பின்பற்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன், தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் பொழுது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. பகவான் நம்ம மனசுல பரமாத்மாவா இருக்காங்க. நம்ம ஆசைகள் என்ன அப்படின்றது பகவானுக்கு தெரிய வரும் இல்லைங்களா? அப்போ தேவர்கள் கிட்ட ஒரு சில ஆசைகளுக்காக பக்தி செய்யணும்னு நம்ம விருப்பப்பட்டோம் அப்படின்னா அந்த ஆசையையும் பகவான் என்ன பண்றாங்க? நிறைவேற்றி கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மத்தது 7.22-23. सतया श्रद्धया युक्तस्याराधनमीहते लभते च ततः कामान् मयैव विहितान् हितान् अन्तवक्तु फलं तेषां तद्भवत्यल्पमेधसां देवान् देवयज्ञो यान्ति मत्भक्ता यान्ति मामपि. ஹரி கிருஷ்ணா. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து, அதாவது ஜட ஆசைகள்ல விருப்பப்பட்டு தேவர்கள் கிட்ட பக்தி பண்றாங்க. அந்த பக்தியும் பகவான் என்ன பண்றாங்க? புரிஞ்சுக்கிட்டு அதற்கான பலத்தையும் பகவான் கொடுக்கறாங்க. அப்போ இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். ஆனால் உண்மையில் இந்த நன்மை எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்பட்டவை ஆகும். ஏன்னா எல்லாருமே பகவான் கிட்ட இருந்தா வந்திருக்கோம் இல்லைங்களா? தேவர்களும் பகவான் தான் உருவாக்கி இருக்காங்க. வேதத்தையும் பகவான் தான் கொடுத்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்படுற நன்மையும் யாராலதான் கொடுக்கப்பட்டது? பகவானால கொடுக்கப்பட்டது அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது ஆகும். அதாவது ஜட ஆசைகள் எல்லாமே நிரந்தரமற்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? நம்ம எது ஒண்ணு ஆசைப்பட்டு இங்க அடைஞ்சாலும் அதற்கு ஒரு கால அளவு இருக்கு. அப்ப அது தற்காலிகமானது அப்படின்றத பார்க்கிறோம். ஒரு எல்லைக்கு உட்பட்டது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர், ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். ஆனா பகவானே வேணும் அப்படின்னு யார் ஒருத்தவங்க விருப்பப்படுறாங்களோ அவங்க பகவானோட லோகத்தை அடையிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.24. அவ்யக்தம் யக்திமாபன்னம் மன்யந்தே மாம புத்தயः பரம் பாவமஜானந்தோ மமாவ்யயமனுத்தமம். ஹரே கிருஷ்ணா. என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரம புருஷ பகவானாகிய நான்
முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடோட உள்ளவங்களால பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியல அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மத்தது 7.25-26. நாகம் பிரகாசம் சர்வஸ்ய யோகமாயா சமாவிருதக மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம் வேதாகம் சமதீதானி வர்த்மானானி சார்ஜுன பவிஷ்யாணி ச பூதானி மாம் து வேதன கஷ்டன. ஹரே கிருஷ்ணா. சிற்றறிவுடையோரும் முட்டாள்களும் நான் ஒருபொழுதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. ஆனால் முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகிறவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இந்த ஸ்லோகத்திலயும் பாத்தீங்கன்னா பகவான் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே பகவானுக்கு தெரியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 4th சாப்டர் நம்ம இதை பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ பகவானுக்கு அனைத்தும் தெரியும். ஆனா பகவானை அறிந்தவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது யாரும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 7.28. ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே த்வந்த்வ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதாக. ஹரே கிருஷ்ணா. முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். நம்ம இன்னைக்கு பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணிருக்கோம்? முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். அப்ப இன்னைக்கு நம்ம பகவத்கீதையை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பட்சத்துல நம்மளும் என்ன பண்ணிருக்கோம்? சுக்ருதி பண்ணிருக்கோம். இனிமேலும் நம்ம பக்தி தொண்டுல மன உறுதியோட ஈடுபட வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.30. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் ச யே விதுஹு பிரயாண காலேபி ச மாம் தே விதுர் யுக்த சேதசஹ. ஹரே கிருஷ்ணா. ஓம் சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ज्ञान विज्ञान योगो नाम सप्तमोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 7.30 ஸ்லோகத்துல என்ன அப்படின்றத பார்க்கிறோம். பௌதீக தோற்றம். தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து. பௌதிக தோற்றம் இந்த ஜட உலகத்தில் உள்ள தோற்றம். ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 8 சக்திகள் பகவானோடது, பகவான் கிட்ட இருந்து பிரிந்த ஜட சக்திகள் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப பௌதிக தோற்றம். தேவர்களும் பகவானால ஒரு படைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும், எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது கடைசியில யாரையே போய் சேரும்? பகவானையே போய் சேரும். பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள், பகவானோட உணர்வுல கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பக்தியில இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். இறக்கும் தருவாயில் பகவானை நினைத்தால் பகவானை அடைவோம் அப்படின்றதுதான். அதாவது இதுதான் அடுத்த அத்தியாயத்தோட ஆதாரமான ஸ்லோகம். சரிங்களா. மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். இறக்கும் தருவாயில் பகவானை நினைப்பதுதான் நம்மள பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றத 8வது சாப்டர் நம்ம பார்க்கும்போது நம்மளால முழுமையா புரிஞ்சுக்க முடியும். வாஞ்சா கல்பத்தரூபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.